Hello friends, last video வந்து இந்த PC உடைய மொத்த காம்போனன்ட்டையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இதில் நம்ம இப்போ கிராஃபிக்ஸ் கார்டை ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு பார்த்தா தெரியும் நினைக்கிறேன். கிராஃபிக்ஸ் கார்டை ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை மானிட்டரோட கனெக்ட் பண்ணி ஃபுல் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். பிசியை ஆன் பண்ணிவிட்டு இதால் என்ன தான் பண்ண முடியுதுன்னு அட்லீஸ்ட் பார்ப்போமே. எல்லாத்துலேயும் ஒரு ரெண்டரிங் டெஸ்ட் ஒன்று பண்ணலாம். அப்புறம் வந்து சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறது, மல்டி டாஸ்கிங் பார்ப்போம். தென் வந்து கேமிங் பார்ப்போம். இதால் என்ன தான் பண்ண முடியுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். எவ்வளோ ஸ்பீடாக ஹார்ட் டிஸ்க் ஒர்க் ஆகுது, ஹார்ட் டிஸ்கில் இருக்க கேம் எப்படி ஃபாஸ்ட்டாக இருக்குது, எஸ்எஸ்டியில் இருக்க கேம் எந்தளவு ஃபாஸ்ட்டாக இருக்குது, எல்லாத்தையுமே வந்து அனலைஸ் பண்ணி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ நம்ம ஃபஸ்ட்டாக எடுத்துருக்க கேம் பார்த்தீங்கன்னா ஃபோர்ட்நைட். ஸோ ஃபோர்ட்நைட் கேம் வந்து ஹை டிமாண்டிங்கான கேமு. இது வந்து பர்ஃபார்மன்ஸ் மோடு நான் செட் பண்ணியிருக்கேன். DirectX 11 12 கிடையாது. பர்ஃபார்மன்ஸ் மோடில் தான் லோ லைட்டன்சி இருக்கும், செமையாக ஒர்க் ஆகும். லோ செட்டிங் நியர்பை, ஸோ டிஸ்டன்ஸ் வந்து நியர்பையில் வச்சுருக்கேன். எல்லா செட்டிங்ஸையும் ஆஃப் பண்ணிவிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த செட்டிங்கு மெஷர்ஸ் வந்து லோவில் வச்சுட்டேன். இவ்வளோ தான், எல்லாமே வந்து லோவில் வச்சுருக்கேன். ஏன்னா வந்து FPS நமக்கு தேவைப்படுது. 1080பியில் தான் விளையாடணும். ஸோ 1080p குறைச்சி விளையாடுறது நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா மானிட்டர்லாம் பார்த்தீங்கன்னா கெத்தாக இருக்குது. 1080p கீழே விளையாடினா மொக்கையாக இருக்கும். அதனால தான் 720p மானிட்டர்னால் பிரச்சனை இல்லை, நீங்கள் விளையாண்டுக்கலாம். பட் 1080p மானிட்டரில் 720p விளையாடினா நல்லா காட்டி கொடுத்துடும். FPS மீட்டரும் உங்களுக்கு நல்லா பார்க்குற அளவு பெருசாக வச்சுருக்கேன். மேலே வந்து பார்த்திங்கன்னா வேகா கிராஃபிக்ஸுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே காமிக்கும். எவ்வளோ டிகிரி செல்சியஸ் போகுது. ரெண்டுமே ஒன்று தான், ப்ராசஸர் தான் ரெண்டுத்தையும் பண்ணுது. ஸோ ஏபியூன்றதால ரெண்டுமே சேம் தான். மேலே கீழே ரெண்டுத்துடைய பர்ஃபார்மன்ஸையும் தனித்தனியாக செக்ரிகேட் பண்ணுற போல் MSI ஆஃப்டர் பர்ன் யூஸ் பண்ணியிருக்கேன். டெம்பரேச்சர்லேருந்து உங்களுக்கு ப்ராசஸருடைய ஸ்பீடு எவ்வளோ ஒர்க் ஆகுது, அதில் கொடுத்துருக்க வேகா கிராஃபிக்ஸுடைய ஸ்பீடு எந்த அளவுக்கு எடுக்குது எல்லாமே வந்து பியூராக உங்களுக்கு இங்கே தெரியும். கூடவே FPSம் ஃப்ரேம் டைமு எல்லாமே உங்களுக்கு காமிக்கும். இப்போ நம்ம வந்து இந்த பஸ்ஸில் போகும்போது நமக்கு FPS வந்து 60க்கு ப்ளஸ் இருந்தது. ஆனால் இந்த ஜம்பிங் அப்போ மட்டும் எப்போவுமே சரி கம்மியாக தான் ஆகுது. அது எவ்வளோ பெரிய பிசியாக இருந்தாலும் சரி ஒரு ஆஃபாக வந்து அப்படியே கம்மியாகுது. அது ஏன்னு தெரியல. ஏன்னா அது நிறைய பேர் ஜம்ப் பண்ணுறதாலையா இது ரொம்ப இன்டென்சிவ் இருக்குதில்ல. ஒன்ஸ் நம்ம லேண்ட் ஆகிட்டோன்னா அதுக்கப்புறம் ஃபுல் கேமும் சரி இப்போ ஸ்டேபிளாக இருக்குது FPS. இப்போ நீங்களே பார்ப்பீங்க. நமக்கு இப்போ பாருங்கள், லேண்ட் ஆனதுக்கப்புறம் அப்படியே ஸ்டேபிள் ஆகிடும். 60+ தான் வந்து அவரேஜாக மெயின்டைன் ஆகும். அந்த மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு 90 போயிடுச்சு, 90 100லாம் போகுது. பட் 60+ இருக்குன்றது உங்களுக்கு நல்லா தெரியுது. 100 90 இதெல்லாம் ரொம்பவுமே அதிகம்தான். பட் பார்ப்போம். இப்போ ஒரு எனிமியை நான் அட்டாக் பண்ணி காமிக்கிறேன், எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது பாருங்கள், ஃபைட் எடுக்கும்போது 60+ தான் இருக்குது, 60 பிலோ போல். அதனால தான் ஃபைட்டில் வந்து நம்மளால் வின் பண்ண முடிஞ்சுது. இந்த மாதிரி இருக்கும்போது தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேம் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். நல்ல ஒரு FPS கிடைக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், 60 FPSல லாக் பண்ணிவிடுங்க. ஏன்னா லோ பட்ஜெட் பிசிலெல்லாம் நம்ம பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஸோ 60 FPSல லாக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கன்சிஸ்ட்டாக வந்து அந்த 60 FPSை வந்து கொடுக்க பார்க்கும் கேம் ஃபுல்லாக. இப்போ நம்மளுக்கு பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுது FPS வந்து 60க்கு மேலேயே போயிடுச்சு. நீங்கள் 75 Hz மானிட்டரில் வச்சுருக்கீங்க, ரெஃப்ரெஷ் ரேட் மானிட்டர்னால் உங்களுக்கு செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணணும். நான் வச்சுருக்கிறது வந்து 180 Hz மானிட்டர். ஸோ எனக்கு பாருங்கள் 100 FPS எவ்வளோ ஸ்மூத்தான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குதுன்னு. நம்ம இப்போ மானிட்டர் வீடியோ தான் பார்க்குறோம். ஏன்னா நான் வந்து இன்பில்ட் கேம் வந்து நான் ரெக்கார்ட் பண்ணல. ஏன்னா அப்படி பண்ணும்போது கிராஃபிக்ஸ் கார்டு ஏபிஐடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து செம்மையாக அடிவாங்க. நான் அதை பண்ண விரும்பலை. ஏன்னா நீங்கள் இப்போ விளையாடுறீங்கன்னா இப்படி தானே விளையாடுவீங்க. அதனால தான் நான் மானிட்டரை ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நான் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணலாமா ப்ரோ அப்படின்லாம் கேட்டிங்கன்னா தயவு செஞ்சு அதெல்லாம் ட்ரையே பண்ணாதீங்க. நான் அந்த அளவுக்குலாம் லோ என் பிசி எப்படி சொல்கிறது அந்தளவு பர்ஃபார்ம் பண்ணாது. இதுவே கிராஃபிக்ஸ் கார்டு போட்டால் அது வேறு. பட் கிராஃபிக்ஸ் கார்டு இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணுறதால ஜஸ்ட்டு அதால் என்ன பண்ண முடியுமோ அதுதான். இந்த வீடியோவில் நான் நிறைய உங்களுக்கு டெமோ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பாருங்களேன், உங்களுக்கு பார்த்தா தெரியும். வீடியோவில் வந்து இன்டென்சிவான டாஸ்க்கு இப்போ பாருங்கள், எனிமியெல்லாம் அட்டாக் பண்ணும்போது நமக்கு இன்னமும் பார்த்தீங்கன்னா 60 FPS மேலே தான் இருக்குது. நான் வந்து 80 90 இருக்கிறத வந்து நான் பெருசாக சொல்லலை. ஏன்னா வந்து 80 90 அப்பப்போ உரம் போகும். ஸோ அதை நான் வந்து ஹைலைட் பண்ணல. பட் 60 FPS மேலே இருக்குல்ல, அது நம்மளுக்கு போதும். இப்போ வந்து எபிக் கேம் ஸ்டோர்லேருந்து நெக்ஸ்ட் கேம் ராக்கெட் லீக் வந்து பார்த்திங்கன்னா நான் பார்த்த வரைக்கும் ப்ரீவியஸாகலாம் நான் விளையாடும் போது நிறைய பிசியில் வந்து பார்த்திங்கன்னா கிராஃபிக்ஸ் கார்டு எல்லாமே பயங்கரமாக அடி வாங்குது. லேப்டாப்லேயே சரி ரொம்பவுமே பர்ஃபார்மன்ஸ் அடி வாங்குது. 720p வச்சா தான் நம்மளுக்கு ஒர்க்கே ஆகுது. 1080pலாம் சான்ஸே இல்லை. இந்த ஒரு ஏபியூவால் மட்டும் தான் 1080p வந்து பர்ஃபார்ம் பண்ண முடியுது. ஸோ கிராஃபிக்ஸ் கார்டு போட்டால் அது வேறு சினாரியோ, நான் அதை பற்றி நான் சொல்லலை. கிராஃபிக்ஸ் கார்டு இல்லாமல் இப்போ பார்ப்போம் FPS எவ்வளோ தருதுன்னு சொல்லிட்டு. கேம் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். FPS மீட்டரே நான் எனேபிள் பண்ணிடுறேன். பாருங்கள், 60 FPS மேலே தான் வந்து இந்த கேம் கன்சிஸ்டாக பர்ஃபார்ம் பண்ணும்.
ஃபுல்லாக எல்லாத்தையுமே பர்ஃபார்மன்ஸ் மோடுக்கு வச்சுட்டேன் செட்டிங்ஸை. மொத்த செட்டிங்ஸும் பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் மோடுக்கு வந்து எனேபிள் பண்ணிவிட்டு செட் பண்ணிவிட்டேன். இப்போ எப்பிஎஸ் மட்டும் அன்கேப்டு பண்ணிடுறேன். எவ்வளோ தான் இதால் மேக்ஸிமம் தர முடியுது பார்ப்போம். இப்போ பாருங்கள் 60+ தான் இருக்குது இதில். ஏன்னா அப்போ தான் நம்மளால் வந்து அந்த கேமை வந்து என்ஜாய் பண்ண முடியும். எந்த அளவு ஸ்மூத்தாக இருக்குதுன்னு பாருங்கள். நான் இதில் உங்களுக்கு சில ட்ரிபிள்லாம் பண்ணி காமிக்கிறேன். ட்ரிபிள்லாம் பண்ணோன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ஸ்மூத்தாக இருக்கணும். நான் விளையாட போகிறது வந்து எப்படி சொல்கிறது, என்ட்ரி லெவல் கேம் இது மாதிரிலாம் விளையாட போகிறது இல்லை. ஏன்னா நான் ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது இந்த கேமில். ஸோ அதனால் நல்ல ஒரு கேம் பிளேயை நான் உங்களுக்கு டெமோ காமிக்கிறேன் பாருங்கள். ட்ரிபிள் ட்ரை பண்ணுறேன், பட் எனி ஆப்போனண்ட் இருக்கான். பார்த்தீங்களா, நம்மளுக்கு அந்த ஸ்மூத்னஸ் வந்து இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் பண்ண முடியும். அதுக்காக தான் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். கேம் பிளே வந்து செம்ம ஸ்மூத்தாக இருக்குது. 75 FPS மேலே இருக்குது. அட்லீஸ்ட் பார்த்தீங்கன்னா 80க்கும் மேலே தான் இருக்குது. 80க்கும் மேலே தான் பர்ஃபார்ம் பண்ணுதுன்னு நினைக்கிறேன் அதிகமாக. நல்ல ஒரு விஷயந்தான். ஏன்னா மேலே பாருங்கள், ஈட்டும் பெருசாக இல்லை. நீங்கள் ஓவர் கிளாக்கும் பண்ணலாம். ஓவர் கிளாக் நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன், பட் நான் சொல்கிறேன். ஏன்னா ஓவர் கிளாக் பண்ணலாம் பாருங்களேன், 80 கீழே தான் இருக்க போகுது. ஏன்னா இப்போயே பார்த்திங்கன்னா 60, 62, 63, 65க்குள்ளே ஆவரேஜாக மெயின்டைன் ஆகுது. அப்போ நம்ம ஓவர் கிளாக் பண்ணால் எவ்வளோ இருக்கும்? இன்னும் ஒரு 10 இப்போ பவர் லிமிட் இன்க்ரீஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஈட்டும் வந்து எவ்வளோ வரப்போகுது? மிஞ்சி போனால் 80க்குள்ளே வரப்போகுது. ஸோ ஓவர் கிளாக் பண்ணாலும் பெருசாக டேமேஜ் இருக்காது. தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். அந்தளவுக்கு வந்து ஒரு ஒர்த்தான ப்ராசஸர் தான் இது. செம்ம ஏபியூன்னு நினைக்கிறேன். ஏன்னா 1080p கேமிங்லாம் வந்து மல்டிப்ளேயர் கேம்லாம் பர்ஃபார்ம் பண்ணுறது தான் நல்ல விஷயம். நான் யூஸ் பண்ணுற இன்டர்நெட் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 50 Mbps ஸ்பீடு ஆக்டில் இருக்க பேசிக் பிளான் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ அந்த பிளானே பார்த்திங்கன்னா எனக்கு போதுமானதாக இருக்கும். பெருசாக டாப் லெவல் ஸ்பீட்லாம் சொல்ல மாட்டேன். நிறைய மல்டி டாஸ்கிங்லாம் பண்ணும்போது அது கம்மி தான். பட் இருந்தாலும் இந்த ஒரு இதுக்கு போதுமானதாக இருக்குது பாருங்களேன். அதுதான் நான் சொல்ல வரேன். நான் என்னுடைய கேம் பிளே டே டு டே யூசேஜுக்கெலாம் போதுமானதாக இருக்குது. இப்போ பார்த்திங்களா, நம்ம அந்த ஷாட்லாம் அடிக்கும்போது எந்த ஒரு எனக்கு கரெக்டாக அந்த பாலை வந்து கேப்சர் பண்ணுற அளவுக்கு, அந்த பாலை பார்க்குற அளவுக்கு எனக்கு அந்த ஒரு ஸ்மூத்னஸ் கிடைக்குது. நான் எய்ம் பண்ணுவேன்னா அந்த டைமில் இந்த பால் போகுமா அப்படின்றத எய்ம் பண்ணும்போது என்னால் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது. அந்த அளவுக்கு அந்த எஃப்பிஎஸ் இருந்தால் மட்டும்தான் அது முடியும். 50 பிலோலாம் போச்சுன்னா நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். நான் திங்க் பண்ணுறது ஒன்று, கேமில் இப்போது நடக்கிறது ஒன்றா இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப மோசமாக இருந்தது. பட் இப்போது இருக்கிற எஃப்பிஎஸ் வந்து நமக்கு பெரிய அளவில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. எல்லாம் பக்காவாக போயிட்டுருக்குது. இது மாதிரி தான் நான் சொன்னேன் உங்களுக்கு. இப்போ நீங்கள் மல்டிப்ளேயர் கேம் தான் விளையாட போகிறீங்கன்னு சொல்லி இந்த பிசியை பில்ட் பண்ணிங்க. 25,000 தான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் இதனுடைய காம்பனெண்ட்லாம் பற்றி. 25,000க்குள்ளே இந்த ஒரு பிசி நீங்கள் பில்ட் பண்ணும்போது ஓகேங்களா, உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குதுன்னு பாருங்கள். அப்போது உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் கம்பேர் பண்ணலாம். நீங்கள் வந்து இதை கன்சோலோட தாராளமாக கம்பேர் பண்ணலாம். லேட்டஸ்ட் கன்சோலே வச்சுக்கோங்களேன். ஏன்னா உங்களால் பிசி தானே, பிசியில் லேட்டஸ்ட் கேமே உங்களால் விளையாட முடியும். செட்டிங்ஸ் எல்லாம் குறைச்சி செட்டிங்ஸ் எல்லாம் இது சாக்ரிஃபைஸ் பண்ணி உங்களால் இன்னும் வரப்போகிற கேம்ஸை கூட விளையாட முடியும். அப்போ நம்மளுக்கு இதுதானே பெஸ்ட்டு. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஸோ பிசி பில்ட் எப்போவுமே வந்து வருத்தான ஒரு விஷயந்தான். பட் கன்சோலை வந்து நான் மொக்கன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா கன்சோல் வந்து அது வேறு லெவல். அதனுடைய பாதையில் அது கெத்து, பிசியோடைய பாதையில் பிசி தான் கெத்து. ஸோ அதனால் வந்து ரெண்டுமே தனித்தனியாக தான் நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது இந்த ஒரு ப்ரைஸு, நம்ம யூஸ் பண்ணுற காம்பனண்ட்டு, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு சீப்பாக கிடைக்கிறத பொறுத்து தான். ஏன்னா இது நான் லாஸ்ட் இயரில் வந்து பிசி பில்ட்டை பற்றி நான் பேசவே இல்லை நான் என்னுடைய சேனல்லலாம். பிகாஸ் நான் பிசி பில்ட்டெல்லாம் லாஸ்ட் இயரில் பண்ணும்போது எவ்வளோ ரேட் போச்சு. தங்க விலையில் வந்து நமக்கு கிராஃபிக்ஸ் கார்டு விற்றுது. தங்கத்தை விட அதிகமாக விற்றுச்சுன்னா பாருங்களேன். நான் வச்சுருக்க கிராஃபிக்ஸ் கார்டே சரி, பேசிக் கிராஃபிக்ஸ் கார்டே வந்து தங்கத்தை விட அதிக ரேட்லலாம் விற்றுச்சு. அந்தளவுக்கு வந்து மோசமான ஒரு நிலமை தான். ஓகே, இப்போது மோஸ்ட் ஃபேவரட் கேம் GTA 5. எல்லாருக்குமே வந்து இந்த ஒரு கேம் ரொம்பவுமே ஃபேவரேட்டாக இருக்கும். இன்ன வரைக்குமே இந்த கேமை தான் வந்து டெவலப்பர்ஸ் பயங்கரமாக ஆப்டிமைஸ் பண்ணுறாங்க. கன்சோலுக்கும் சரி, பிசிக்கும் சரி, லேட்டஸ்ட் அப்டேட் வர்றதுலேயும் சரி, மிஷன்ஸ் ஆட் பண்ணுறதுலையும் சரி, பங்கமாக இருக்குது இந்த கேமு. இது பாருங்கள், நமக்கு 40+ FPS வந்து சாலிடாக தருது. ரொம்பவுமே டவுனே போகிறதில்ல. 40+ல் தான் அப்படி ஃபுல் கேமும் அப்படியே பட்டரி ஸ்மூத்தாக 40லேயே வந்து மெயின்டைன் ஆகுது. ரொம்ப நல்ல விஷயம். நம்மளுடைய செட்டிங்ஸ்க்கும் அதுக்கும் 40 FPSலாம் தர்றது வேறு லெவல்ஸ் தான். நான் வச்சுருக்கிறதே பார்த்திங்கன்னா லோ செட்டிங்கு எல்லாமே வந்து ரெடியூஸ் பண்ணிட்டேன். அதான் சொல்கிறேனே, எல்லாமே வந்து நார்மலில் வச்சுட்டு
நான் இந்த கேமை வந்து உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். இருக்கிறதுல லோ செட்டிங்கு ஃபுல்லாக 1080p பர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இது ஜஸ்ட் ஒரு ஏபியூ தான். நம்ம வந்து இதில் கிராஃபிக்ஸ் கார்டெலாம் போடல. 7000க்கு ஒரு ப்ராசஸர் எந்த அளவு பர்ஃபார்ம் பண்ணுது. இதுவே நீங்கள் அதை வேறு கம்பெனியில் பிராண்ட்லலாம் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பாசிபிளே கிடையாதுன்றேன். ஏன்னா நான் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். எனக்கு வந்து 10th Gen 11th Gen நிறைய டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். இந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் கிடைக்காது வெறும் ப்ராசஸரில். பார்த்துருப்பீங்க கிராஃபிக்ஸ் செட்டிங்கு ஃபுல்லாகவே லோவில் தான் இருக்குது. எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்குதுன்னு பாருங்கள். அப்படியே அந்த ஸ்டேபிளாக வந்து மெயின்டைன் ஆகுது. ஏன்னா இந்த கேம் அந்தளவு ஆப்டிமைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ ஒரு பைக் எடுத்துட்டு நான் உங்களுக்கு டிரைவ் காமிக்கிறேன். ஃபுல்லாக நான் போகிறது பாருங்கள், ஓப்பன் ஏரியாவில் தான் போகிறேன். இங்கே எந்த இடத்துல வந்து இன்டென்சிவாக வலிக்குமோ அந்த இடத்துல தான் போகிறேன். இதுவும் நீங்கள் மிஷன்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக அந்த ஏரியா மட்டும் நீங்கள் கவர் பண்ணுறதா இருக்கும். அப்போலாம் உங்களுக்கு FPS இன்னும் கொஞ்சம் அதிகமாக தெரியும். ஸோ இப்போ நான் போயிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஓப்பன் வேர்ல்டு. இதில் வந்து ஃபுல்லாக கவர் ஆகும் ஏரியாவில். ஃபுல் ஏரியாவும் கவர் ஆகுறதால என்ன ஆகும் உங்களுக்கு FPS வந்து நல்லா டவுன் போகும். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா FPS அப்படியே வந்து நான் லாக்கே பண்ணல. 40 FPS லாக்கெலாம் கிடையாது கேமில், அது உங்களுக்கு தெரியும். அதுலேயே பாருங்களேன் 40 FPSல அழகாக லாக் ஆகிருக்கு. 40 FPS மேலே தான் கொடுக்குதே தவிர அது கீழே அப் அண்ட் டவுன். நீங்கள் ஃபோர்ட்நைட்டில் பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு அப் அண்ட் டவுன் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரிலாம் இல்லை, ஸ்டேபிள் பர்ஃபார்மன்ஸ். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இன்டென்சிவாக என்னென்னலாம் நிறைய டாஸ்க்கை வந்து ஓப்பன் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஏற்கனவே நான் பாருங்கள் ப்ரௌசரில் நிறைய மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய டாஸ்க்கை நான் ஓப்பன் பண்ணி வச்சிட்டேன். இதில் வந்து இப்போ நம்ம ஒரு யூடியூப் ஒரு 4-5 இதுவில் வீடியோ ப்ளே பண்ணி விட்டு அதுக்கப்புறம் நிறைய அப்ளிகேஷன்ஸை ஓப்பன் பண்ணி வைப்போம் பேக்ரவுண்டில். இது எப்படி தாங்குதா இல்லை ரீஸ்டார்ட் ஆகுதா என்ன தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணுவேன். நான் இதுக்கு முன்னாடி டெஸ்ட் பண்ணதில்லை, இப்போ தான் நானும் ஃபஸ்ட் டைம் டெஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு இருக்கேன். வீடியோஸ் வந்து பேக்ரவுண்டில் நிறைய ப்ளே பண்ணி விட்டுருவோம். ஒரு வீடியோ ப்ளே பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது இன்னொரு வீடியோ ஒன்று ப்ளே பண்ணலாம். நெக்ஸ்ட்டு மறுபடியும் இன்னொரு டாஸ்க் பார்க்கில் போயிட்டு இன்னொரு வீடியோ. இதெல்லாம் வந்து பேக்ரவுண்டில் ப்ளே ஆகுதானோ நம்ம டெஸ்ட் பண்ணிக்கலாம். கடைசியாக 3வது வீடியோ ப்ளே பண்ணுறேன். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய டாஸ்க் ஓப்பனில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 60 டாஸ்க்கு கிட்டையாவது ஓப்பனில் இருக்கும். ஓகே, ஒரு 3 வீடியோ கிட்டே ப்ளே ஆகுது. இப்போ இன்னொன்றும் ப்ளே பண்ணி விடலாம். எந்த வந்து பார்த்திங்கன்னா இப்போ எனக்கு சேலஞ்சிங்காக இருக்கிறது என்னென்னா என்னுடைய நெட்டு தான். 50 MBPS தான். ஸோ பேசிக் பிளான் அது. நெட்டு தான் வந்து எனக்கு சேலஞ்சிங்காக இருக்கும். இப்போ ஓகே, இப்போ பரவாயில்ல 1080pயில் வந்து வீடியோஸ் இன்னமும் ப்ளே ஆகுது பேக்ரவுண்டில், நல்ல விஷயம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், வேறு ஏதாச்சும் அப்ளிகேஷனை வந்து பேக்ரவுண்டில் நிறைய அப்ளிகேஷனை ரன் பண்ணி விட்டுடலாம்னு நினைக்கிறேன். OBS சாஃப்ட்வேரை வந்து ரன் பண்ணி விடலாம். இது வீடியோ ரெக்கார்டுக்காகவோ லைவ் ஸ்ட்ரீமுக்காகவோ யூஸ் பண்ணுறதையும். அப்புறம் OBSும் ஓப்பன் பண்ணிட்டேன், ஸ்டீமும் ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ ரெண்டுமே பேக்ரவுண்டில் ஓப்பனில் இருக்குது. பார்த்தா உங்களுக்கு தெரியும் OBS சாஃப்ட்வேர், ஸ்டீம் சாஃப்ட்வேர் ரனில் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து A1 பெஞ்ச்மார்க் இருக்குது. இதையும் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுட்டேன். நான் ரன்லாம் பண்ண போகிறது இல்லை, ஏன்னா இது வந்து இதெல்லாம் வந்து பெஞ்ச்மார்க் ஆப்பு. ஸோ ஃபுல்லாக வலிச்சிடும் மொத்தத்தையும். அதனால் நான் அதை ரன் பண்ணல, ஜஸ்ட் ஓப்பன் மட்டும். எவ்வளோ டாஸ்க்கு பின்னாடி ஓப்பனில் இருந்தால் ஒர்க் ஆகுதுன்னு பார்ப்போம். நெக்ஸ்ட் வந்து ராக்ஸ்டார் கேமிங் சாஃப்ட்வேரு, எபிக் கேம் ஸ்டோரு. ஏதோ ஒன்று சும்மா டவுன்லோட் பண்ணி விடலான்னு நினைக்கிறேன். நம்ம அப்புறமா டவுன்லோட் ஒன்று போட்டு பார்க்கலாம். இன்னும் நிறைய டாஸ்க் வந்து நான் ஓப்பன் பண்ணி வைக்கிறேன். ஆப் ஸ்டோரு. ஓகே, மைக்ரோசாஃப்ட் ஸ்டோர் ஓப்பன் பண்ணியாச்சு. திருப்பி அந்த வீடியோ பார்க்குறேன் ப்ளே ஆகுதா இல்லை ஆஃப் ஆகிருக்கான்ட்டு. இப்போ பரவாயில்ல, இன்னும் வந்து அந்த வீடியோஸ்லாம் ப்ளே ஆகிட்டு தான் இருக்குது. பேக்ரவுண்டில் சவுண்டு கேட்குது எனக்கு, இன்னும் ப்ளே ஆகிட்டு தான் இருக்குது. நான் இந்த வீடியோ வந்து மியூட் போட்டிருப்பேன், ஏன்னா வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதால. பரவாயில்ல, ஸ்டோருக்குள்ளேயும் போயிடுச்சு. சூப்பர். எல்லாமே வந்து இன்னும் ஸ்டில் வந்து ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது. செம்ம விஷயந்தான். மேபி இது 16 GB ரேம் போட்டதால் இருக்கும். ஏன்னா ரேம் தானே நமக்கு இந்த மெமரி யூசேஜ் எல்லாம் கொடுக்குது. ஸோ அதனுடைய ஒரு கெப்பாசிட்டியால் தான் இந்தளவுக்கு இருக்குது. நான் ஒன்று டவுன்லோடும் பண்ணி விட்டுருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து ரேமோ நெட்டு ப்ராசஸர் பெருசாக இதுக்காக எஃபோர்ட் போடுமானா கோர் தான் போடும். ஸோ ப்ராசஸருடைய கோர் வந்து வேலை செய்யுது. ஃபுல்லாக பாருங்கள், செம்ம பர்ஃபார்மன்ஸ் தருது. இன்னமும் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேங்க. இன்னும் வேறு ஏதாச்சும் போட்டு பார்க்கலாம். டவுன்லோட் போட்டாச்சு, கேம் போட்டு பார்க்குறேன். இது எல்லாத்தையும் போடும்போது ராக்கெட் லீக் பாருங்கள் குக்குடுன்னு வருது. ஓகே, ரன் ஆயிடுச்சு. பரவாயில்ல, நல்ல விஷயந்தான். அப்போ இந்த பிசியால்
எவ்வளோ வேணாலும் தாங்க முடியும், எவ்வளோ அடித்தாலும் தாங்க முடியுன்ற மாதிரி ரீஸ்டார்ட்லாம் ஆகாமல் தைரியமாக நீ எவ்வளோ டாஸ்க் வேணாலும் ஓப்பன் பண்ணி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா இந்த பிசி ரிலேட்டடாக எல்லா பிசி காம்பனண்ட் ரிலேட்டடாக நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லலாம். நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன். இதே போல் அடுத்தடுத்து வர நல்ல நல்ல வீடியோஸை நீங்கள் நம்ம சேனலில் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே ஒரு பெல் பட்டன் ஒன்று எனபிள் ஆகும், அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் ஃப்ரீ தான், உங்களுக்கு வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ண யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி பிசி சம்மந்தமான வீடியோஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்குமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுவேன். நிறைய இன்டென்சிவான டெஸ்ட்க்கு என்னுடைய இன்னொரு கேமிங் பிசி ரைட் சைடில் தெரிஞ்சு பார்த்திங்களா, அது ஆஃபில் தான் இருக்குது. இன்னொரு கேமிங் பிசி எல்லாம் இருக்குது, அதெல்லாம் பற்றி நம்ம நிறைய அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். அது வந்து இன்டெல் 10th Gen ப்ராசஸர்லாம் போட்டிருக்கேன். அது வந்து வேறு லெவல் பிசி, RX 6600லாம் இருக்குது. செம்மையாக இருக்கும் அதனுடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாம். கூடி சீக்கிரத்தில் அதையும் நான் வந்து நம்ம சேனலில் வீடியோஸாக நான் எடுத்து போடுறேன். அதெல்லாம் உங்களுக்கு பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனுடைய பர்ஃபார்மன்ஸு அதால் என்ன பண்ண முடியும், இந்த மாதிரி நிறைய விஷயம் பார்க்கலாம். அதிலலாம் வந்து லைவ் ஸ்ட்ரீமே பண்ணி பார்க்கலாம். லைவ் ஸ்ட்ரீம்லாம் பண்ண முடியாது அந்த பிசியால். லைவ் ஸ்ட்ரீம் பண்ணும்போது எந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுது எல்லாத்தையுமே வந்து அனலைஸ் பண்ணி பார்ப்போம். இந்த பிசியிலே கிராஃபிக்ஸ் கார்டு போட்டு நான் டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோடு முடிச்சிடலான்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப லென்த்தாக போகுது. உங்களுக்கு நான் எல்லாத்தையுமே டெஸ்ட் பண்ணி காமிக்கணும்னு விரும்பினா அதனால தான் டெஸ்ட் பண்ணி காமிச்சேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை பை. ஹேவ் அ நைஸ் டே.